Hi friends, welcome to BWT Tamil. இந்த வீடியோவில் வந்து ஒரு பேர்ட் கேஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பேர்ட் கேஜ் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்மளே கஸ்டமைஸ்டாக ரெடி பண்ணியிருந்தோம். இந்த பேர்ட் கேஜ் வந்து என்னோடய சிஸ்டர் வீட்டில் தான் நான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். அவங்க வந்து நிறைய காக்டெயில்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ப்ரீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து சிக்ஸ்லாம் விட்டு வைக்கிறதுக்கு ஒரு ஃப்ரீ ஃப்ளைட் கேஜ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கோசம் தான் இந்த இதை ரெடி பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு எப்படி வேணும்னு கேட்கும் போது வந்து ஒரு கபோர்ட் இருக்குது, அதை ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து இந்த கபோர்டே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். இந்த கபோர்ட் நீட் பார்த்திங்கன்னா வந்து 4 அடி நீட்டு 3 அடி ஹைட் வந்துருந்தது. நாங்கள் வந்து இதை சிம்பிளாக பண்ணியிருந்தோம். மொத்தமாக எங்களுக்கான காஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 600 to 700 தான் இருந்தது. இவங்க வச்சுருக்க பேர்ட்ஸ் எல்லாமே ஹேண்ட் டேம்டு தான். அதுவும் இல்லாமல் சிக்ஸ் தான் விட போகிறோன்றதுனால நாங்கள் வந்து நார்மலான க்ரீன் நெட் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருந்தோம். ஃப்யூச்சரில் வேணால் இதை அப்படியே மாற்றிக்கலாம், ஹெவி நெட் வேணால் கூட போட்டுக்கலாம். எல்லாமே வந்து ஸ்க்ரூ பண்ணி தான் போட்டிருந்தோம். இதே போல் வந்து நம்ம கஸ்டமைஸ்டாக வந்து பேர்ட் கேஜே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாண்டிச்சேரிக்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என் காண்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்படி வேணும் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நான் ப்ரைஸ் எவ்வளோ ஆகும்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இப்போ இந்த கேஜ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். இந்த கேஜில் மொத்தம் 3 டோர் வரும். ஃபஸ்ட்டு இந்த ஸ்மால் டோரு, இது வந்து சும்மா ஃபுட்டு வைக்கிறதுக்கும் தண்ணி வைக்கிறதுக்கு மட்டும். அது செகண்ட் தேர்ட் பார்த்திங்கன்னா வந்து இந்த டோர் மொத்தமாகவே ஓப்பன் பண்ணலாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் எப்படி வேணால் இதை ஆல்ட்ரு பண்ணிக்கலாம், நமக்கு தேவையான மாதிரி இது வேணால் இது பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நாங்கள் வந்து நடுவில் ஒரு பார்ஷன் வைக்கிற மாதிரி மட்டும் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ என் பிரதர் உங்களுக்கு வச்சு காமிப்பார். இந்த பார்ஷன்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே கேஜாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு சிக்ஸ் அதிகமாக இருக்குதுன்ற பட்சத்தில் வந்து 2 கேஜாக நம்ம பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பெரிய டோரில் வந்து இன்னொரு சின்னதாக ஸ்மால் டோர் மட்டும் போட்டாலே போதும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது முடிஞ்சிடும்.
இதோட மொத்த சைஸ் வந்து 3 feet ஹைட்டு 4 feet நீட் வரும். பார்ஷன்ட் வைக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து மேலே வந்து 1.5 feet கீழே 1.5 feet இதுவாகும். மற்றபடி பார்த்திங்கன்னா நீட் வந்து 4 feet லாங் வரும். இதே போல் பேர்ட் கேஜ் வேணும்னாக்கா தாராளமாக எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.